ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ரெக்ஸ் கிரியேஷன். இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். மலாய் ப்ரெட்டு. இதை செய்கிறதுக்கு நமக்கு ப்ரெட்டு தேவை. நான் இன்றைக்கி ஸ்வீட் ப்ரெட் தான் எடுத்திருக்கேன். நல்ல காய்ச்சின பால் வேணும். அதிலேருந்து எவ்வளோ ஏடு எடுக்க முடியுமோ அந்த ஏடை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். அது கூட ஒரு 2 ஸ்பூன் பாலும் நம்ம அதிலேயே எடுத்துக்கலாம் அந்த ஏடோட. இப்போ இந்த ஏடெல்லாம் தனியாக எடுத்ததுக்கப்புறமா இந்த ஏடு கூட ஒரு 1லேருந்து 1.25 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மலாய் மிக்ஸ்சரை நம்ம ப்ரெட்டுக்கு ஜாம் அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு ப்ரெட்டுக்கு மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்க போகிறோம். இந்த ஏடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாலையும் இந்த ப்ரெட்டுக்கு மேலே அப்படியே ஊற்றி விட்டுட்டோன்னா ப்ரெட் இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த ப்ரெட் நம்ம டோஸ்ட் பண்ணலை, ஃப்ரெஷ்ஷான ப்ரெட் அப்படியே எடுத்துருக்கோம். இந்த ப்ரெட்டே சாஃப்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றுனீங்கன்னா சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்ளை பண்ணி முடித்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட்டை வச்சு கவர் பண்ணிவிட்டு இந்த ப்ரெட்டுக்கு மேலே லேசாக சுகரை தூவி விடுறோம். தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் பாலை லைட்டாக ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டை 4ஆக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியது தான். இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக நம்ம பன் பட்டர் ஜாம், ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி சாப்பிட்றது இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே அந்த ஏடு ஸ்டஃப் பண்ணியிருக்கோம், அந்த மலாய் ஸ்டஃப் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப வித்தியாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.